ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மலர்ஸ் அன்லிமிட்டெட். இன்றைக்கி நம்ம மாம்பழத்தையும் பச்சை மிளகா வச்சு ஒரு சீஸ் கேக் பண்ண போகிறோம். மேங்கோ சில்லி சீஸ் கேக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சீஸ் கேக் பண்ண நான் நியூட்ரிசாய்ஸ் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். ஒரு 5 பிஸ்கெட்டை இந்த மாதிரி நான் உடச்சிக்க போகிறேன். இந்த அளவுக்கு க்ரம்பிள் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைனா பட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா மாய்ஸ்டாக இருக்கணும். இதை ஒரு கப்லேயோ இல்லை ஒரு கிளாஸ் பவுல்லையோ நீங்கள் ஃபஸ்ட் லேயராக போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் 2 பவுலில் போட்டுக்க போகிறேன். இது ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் அகரகர் ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அகரகரும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹாட் வாட்டரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் பச்சை மிளகாவை அப்படியே போட்டால் காரமாக இருக்கும். ஸோ அதனால் அது உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்க போகிறேன். ஸோ தட் காரம் இருக்காது, ஃப்ளேவர் மட்டும் வரும். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீம் சீஸ் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும் போது க்ரீமியாக கிடைக்கும் இந்த அளவுக்கு. இப்போ ஸ்வீட்னஸ்க்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் அப்புறம் அந்த மாம்பழம் பியூரியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது செட் ஆகிறதுக்காக தான் நம்ம அகரகரை ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கட்டியாகிருக்குன்னு. இதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தான் இது அழகாக செட் ஆகும். ஸோ இப்போ இதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த அந்த பிஸ்கெட் லேயருக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான் ஆக்சுவலாக க்ரீம் சீஸு. இது தான் அவ்வளோ ரேட்டில் கொடுக்குறாங்க. இப்போ வீட்லேயே நீங்களே செஞ்சிடலாம், செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக அது ஒரு 10 மினிட்ஸில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு நல்ல பர்ஃபெக்டான ஒரு டெசர்ட்டு. நான் இந்த சீஸ் கேக்கை டேஸ்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா காரம் தெரியல. மைல்டாக ஃப்ளேவர் தான் இருந்துச்சு. மேபி தர்ஷன் அவர் அந்த விதையோடு செஞ்சுருப்பாரு. ஸோ அதனால தான் அவ்வளோ காரமாக இருந்திருக்கு. நீங்கள் விதையை எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.